ஹாய், நாம் டெய்லி ஒரு ஜூஸ் போடலான்னு ஒரு பிளான் பண்ணோம். ஆனால் ஜூஸ் வாங்குறதுக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்தது காட்டுறாங்க. இதுதான் நாங்கள் வாங்கின ஜூஸ் பிளெண்டர். ஆனால் இது பிளெண்டர் கிடையாது, இது நாங்கள் பண்ண பிளெண்டர். இது நாங்கள் பண்ண ஒரு பிளெண்டரு. அந்த பிளெண்டர்னால நாங்கள் வாங்கினமோ வாங்க போனோம். ஆனால் வாங்கிட்டு வந்தது ஒரு மிக்சர் கிரைண்டர். இந்த மிக்சர் கிரைண்டரில் இருக்கிற ஜூஸ் போடுன்னு கேட்டிங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரே காரணம் இந்த 1000 வாட்ஸ் தான். ஆமாம். ஆனால் நாங்கள் நான் படத்தில் போட்டது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நாங்கள் பிளெண்டரை பார்த்தது எல்லாமே என்ன போட்டாங்க, வெறும் அது வாட்டர் மிலனு, அப்புறம் ஆரஞ்சு இதெல்லாம் பண்ணுறதுக்கு தான், வாழைப்பழம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு தான் பிளெண்டர் போட்டாங்க. நாங்கள் ஆப்பிள் அரைக்கணும், ஆப்பிள் அப்புறம் பீட்ரூட்டு அப்புறம் கேரட்டு இதெல்லாம் பண்ணுறது தான் நாங்கள் கேட்டோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா மிக்சரை வாங்கி வந்துட்டோம். ஏன்னா அதெல்லாம் அரைக்காதுட்டாங்க. இப்போ உங்களுக்காக நாங்கள் வாங்கி பண்ணுறோம். பார்த்தீங்களா, இதுதான் மிக்சர். இது என்ன பிராண்டு அதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலையே. பிராண்டெலாம் சொல்லக்கூடாது, கிளைம் அடிச்சிடுவாங்க. சரிங்களா இல்லையா? நான் மறைச்சிக்கிறேன். பிராண்டை மறைச்சிக்கிறீங்க, ஆல்ரெடி பல தடவை காமிச்சாச்சு. பரவாயில்ல, இது இன்னும் நம்ம இதெல்லாம் மறைச்சிக்கலாம். இல்லை, இதுதான் மிக்சர் கிரைண்டர். இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சரு 4 ஜார் இருக்குது. நமக்கு தேவை இந்த ஜார் மட்டும் தான். இங்கே பார்த்தீங்களா, இந்த ஜார். இந்த 3 ஜார் அப்போ என்ன பண்ண போகிறோம்? 3 ஜார் நம்ம உள்ளதை வச்சுக்கலாம். சட்னி அரைக்கலாம். நாம தான் ரேட்டில் இருக்குமே, அப்படிதான் சட்னி, டயட் சட்னி ஏதாவது அரைக்கலாம். கரெக்டும். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 கைப்பி இதெல்லாம் ஊற்றுவாங்க. எதுக்குன்னு தெரில, கிண்டுறதுக்கான்னு தெரில. ஆமாங்க, கிண்டுறதுக்கு தான். ஃபேன் அப்பப்போ நின்றுச்சுன்னா சுற்றி விட மாட்டேங்குது, வச்சு நிற்க வச்சா இங்கே வச்சு இதெல்லாம் மூடி கொடுத்துருக்காங்க. என்ன தெரில, செய்யணும். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூடியை பார்த்துடலாம். ஒரு சின்ன ஜாருங்க. வாவ், ஜார். இதுதான் சட்னி அரைக்குதுன்னு நினைக்கிறேன். சின்ன வாவ் சொல்லுங்க. வா ஒரு லாகர் மாதிரி பிஹேவ் பண்ணுங்க. வா, சூப்பராக இருக்குது. ஓகே. ஆனால் இதில் சட்னி அரைக்கிறது இப்படியே கவர் வச்சு வச்சிடலாம். உள்ளே இருக்கட்டும், உள்ளே இருக்கட்டும். இது வெறும் மூடி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, இருக்கட்டும். இது இன்னொரு ஜாரோடைய மூடி. இந்த மூடிக்கு மூடிங்க. அது இந்த மூடிக்கு மூடியா? மூடியோட மூடி. அது என்னமா பண்ணிருக்காங்க பாருங்க, மூடிக்கே மூடி கொடுத்துருக்கான் பட்டர்ஃப்ளைக்காரன். இப்படி அதாவது இந்த பட்டர்ஃப்ளை நம்ம ஊருக்காரன் தான். அவன் பேர் தங்கமணியா? காந்திமணி, காந்திமதி. காந்திமதி ஃபேக்ட்ரிஸ்லேருந்து வந்துருக்குது. எங்களுக்கு வந்திருக்கு. நாங்கள் ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணோம்னு நினச்சா இல்லை. ஐயோ, கிளைம் அடிச்சிட போகிறாங்க, நம்ம எல்லாம் சொல்லக்கூடாது. ஆமாம், இது கிளைம். அதனால நான் பெரிய மறைச்சிட்டேன். இதுக்கு இன்னொரு ஜாரோடைய அதே மாதிரி தான் செட்டப் தான். பிரிக்க வேணாம், ஏன்னா பிரிச்சு அழுக்காயிடும். நாங்கள் யூஸ் பண்ண போகிறதெல்லாம். இப்போ ஃபைனலாக உங்களுக்கு காட்ட போகிறது இதுதான். நாங்கள் ஜூஸ் போடுறதுக்காக வாங்கியிருக்கோம் செட்டப்பு. நாங்கள் ஜூஸ் கடையே வைக்கிறோம். நாங்கள் அடுத்து இந்தியா போய் ஜூஸ் கடை வைக்கலாங்கிற ஒரு பிளான் இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக அதை வாங்கியிருக்கோம். சரிங்களா, இதுதான் எங்களுக்கு தேவையான ஜார். இதில் என்ன இருக்குன்னா, இப்போ அதோட ஸ்பெஷாலிட்டி சொல்லுங்கள். ஃபில்டர் இது நம்ம ஃப்ரூட் வச்சு அழுத்தலாம் உள்ளே நல்லா போயிட்டு நல்லா ஆகும். இதுதாங்க மெயின். சரிங்களா, இது நீங்கள் ஃப்ரூட்ஸு, அதாவது ஃப்ரூட்ஸ்லாம் எல்லா ஃப்ரூட்ஸும் போகக்கூடாது. வெறும் ஆப்பிள், இது என்னது, ஆரஞ்சு, அப்புறம் வாட்டர் மிலன், அப்புறம் முடிஞ்ச ஆப்பிள் கட் பண்ணி நீங்கள் போட்டால் இதில் ஃபில்டர் ஆகும். இதில் ஃபில்டர் ஆகிட்டு இதில் வச்சிடணும். இதுக்குள்ளே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இதுக்குள்ளே நீங்கள் ஃப்ரூட்ஸ் போட்டுட்டு ஜூஸ் எல்லாம் வெளியே வந்துடும். சக்கை மட்டும் உள்ளே மாட்டிக்கும். அந்த ஒரு கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஐடியா தான் இது, சூப்பராக இருக்குது. இது இதே மாதிரி தான், நல்லா வச்சாதுலாம். ஓகே, குவாலிட்டியாக தான் இருக்குது. நமக்கு தேவை இது ஒன்று தான், வேறு எதுவும் தேவையில்லை எங்களுக்கு. சூப்பரு. இது எப்படி வச்சு எப்படி ஜூஸ் பண்ண போகிறோமோ தெரில. நாளை காலையிலேருந்து நம்ம குடிக்க போகிற ஜூஸ் ஏபிசி ஜூஸ்க்காக இது பண்ணுறது. என்ன ஜூஸ் பண்ண போகிறேன் கேட்டிங்களா? அதான் ஏபிசி ஜூஸ். ஏபிசி ஃபுல் ஃபார்ம் சொல்லிடுங்க போல. ஏபிசியே ஒன்றும் இல்லைங்க, ஆப்பிள், பீட்ரூட்டு, கேரட்டு, இதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. இது ஒரு ஜாரு.
இப்போ இது ஒரு ஜாரு இன்னும் ஜார் எடுத்துருக்காங்க அவ்வளோதான் பெருசாக ஒன்றும் இல்லை சின்ன ஜார் தான் ஆல்ரெடி பார்த்துச்சு அவ்வளோதான். இப்போ நாளைக்கு ஜூஸ் போட்டோன்னா இதை பற்றி நீங்கள் லாக் திரும்ப போடுவீங்களா? ஜூஸ் எப்படி போடுவது அப்படின்னு ஒரு லாக் போடலான்னு இருக்கீங்களா எப்படி? அது நம்ம இப்போ கட் பண்ணுறதை பொறுத்து தான் கட் பண்ணுற போடலாம். இது வந்து மிக்ஸி நாங்கள் 1000 வாட்ஸுங்க. இது இதுக்காக தாங்க நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினது வேறு, ஆனால் கடைசியாக இதுதான் நாங்கள் வாங்கினோம். அவர் ஏதோ சொன்னார் ஓவர் டியூட்டியை இது ஓவர்லோட் ஆகிடுச்சுன்னா ஸ்டக் ஆகிடும், அப்புறம் கீழே ரீசெட் இருக்குன்னாரு. அது என்னன்னு பார்த்து வச்சுக்கோங்க. இதுனா நார்மலாக எல்லா மிக்ஸி இருக்கிறது தான் 3 ஆப்ஷன் இருக்குது. அதில் கீழே வந்து ஓவர்லோட் பட்டன் இருக்குது, இங்கே இருக்கும். இந்த இடத்துக்குன்னா ரீசெட் ஆகிடும். அவ்வளோதாங்க. சூப்பர் பாருங்க, ஃபுல் செட்டப்போட வாங்கியாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கே வைக்க போகிறோம்னு காட்டுவாங்க. அதையும் காட்டுறீங்களா? ரெடி பண்ணிட்டீங்களா? நீங்கள் இந்த ஜூஸ் போடுற மூடில் செமையாக இருக்கீங்க போல. இதுதான் எங்கள் இடம். இந்த கிச்சனில் நாங்கள் வந்து இந்த இடத்துல வைக்கலான்னு இருக்கோம். வச்சு இங்கே உரம் வச்சிடலாம். இங்கே டயட்டுக்கு தேவையே இல்லாத பல விஷயங்கள் இங்கே இருந்துச்சு, அது எல்லாத்தையும் தூக்கி போட்டோம். இந்த இடம் போதும் இல்லை? தாராளமாக போதும் போதும் இந்த ஒரு இடம் போதும். இங்கே வச்சு இது ஆஃப் பண்ணுறது, இது ஆஃப் பண்ணிக்கலாமா? அது கெட்டில் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆப்வியஸ்லி ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ண வேண்டாம். ஏய் போட்டோன்னு லைட் வந்துச்சுங்க. சூப்பர். ஆஃப் பண்ணி போடுங்க திரும்ப. சூப்பராக இருக்கு. லைட் ஏய் நைட்டில் இருட்டில் கூட இறக்கலாங்க. இருட்டில் இறக்கலாம். லைட்டு படுத்து பவர்னா வெளிச்சம் தான் வரும். இது கேட்டோம்னா வாவ், தேங்க்ஸ். பென்சில் கூட செய்யலாம் போல இருக்கு. இதை சுற்றி விட்டு பண்ணலாம்.